எல்லா புகழும் இறைவனுக்கே. அன்பான உறவுகளே, நம்முடைய நேசம் தமிழ் மொத்தம் யூடியூப் சேனல் சார்பாக ஒரு சிறிய இடைவெளிக்கு அப்புறம் உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். நம்முடைய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அடிக்கடி சொல்லிட்டு வரோம். அதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களும் உறவுகளுக்கும் பயனுள்ளதாக நம்புகிறோம். அதே நம்பிக்கையோடு இன்றைக்கி ஒரு ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தோடு உங்களை சந்திக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தகவல் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இரைப்பு இருமல், ஆஸ்துமாம்பாங்க, விசிங்பாங்க, இரைப்பு இருமல். இப்போ இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா, அது குறிப்பாக பனிக்காலங்களில், மழைக்காலங்களில் ஒரு மிகுந்த ஒரு சிரமத்துக்குள்ளாகுவாங்க. இன்னும் நம்ம குறிப்பிட்ட சொல்லப்போனால் ஒரு அவஸ்தைங்கிறது ஒரு மரண அவஸ்தை. அவங்களால மூச்சு விட முடியாது, நுரையீரலில் சரியான அளவில் ஃபங்க்ஷன் இருக்காது. அப்போ இந்த மாதிரி மிக ஒரு கஷ்டமான சூழ்நிலை, ஒரு மரண தருவாயில் இருக்கக்கூடிய நிலை தான் பார்க்குறோம் இந்த இரைப்பெருமல் அப்படிங்கிறது. அந்த இரைப்பெருமலுக்கு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் மிக ஒரு எளிமையான முறையில் உங்களுக்கு ஒரு வீட்டு வைத்தியம் சொல்ல போகிறோம். இப்போ அதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா, இந்த குறிப்புகள் எல்லாமே உங்களுக்கு அந்த நேரம் தற்காலிகமாக உள்ள நிவாரணத்துக்கு தான் சொல்ல முடியும். நிரந்தரமான பலன் பார்த்திங்கன்னா ஒரு மருத்துவருடைய மேற்பார்வையில் ஒரு மருத்துவ சிகிச்சை எடுக்கிறதா உங்களுக்கு பலன் இருக்குங்கிறத ஒரு அடிப்படை மனசில் வச்சுக்கிட்டு இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளார போகிறோம். இந்த கஷாயம் செய்முறை எப்படிங்கிறது உங்களுக்கு காட்ட போகிறோம். அன்பான உறவுகளே, இப்போ நம்மளுடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்க போகிற விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரைப்பு இருமல், ஆஸ்துமா, வீசிங், இரைப்பு இருமல், அதுக்குண்டான ஒரு எளிமையான ஒரு கஷாய முறை இன்றைக்கி செய்முறையை உங்களுக்கு காட்ட போகிறோம். இதை முழுமையாக பாருங்கள். இந்த செய்முறை எப்படின்னு சொல்ல போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்க அப்படின்னா, ஒரு வானல், எவர்சல் வானல் வச்சுருக்கோம். இதில் தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுறோம். தண்ணி கொதி வரணும். தண்ணி கொதி வரப்போ இல்லை சேர்க்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா, சித்திரத்தை கொஞ்சம் இடித்து வச்சுருக்கோம். திராட்சை, உலர்ந்த திராட்சை, உலர்ந்த திராட்சை ஒரு 8 திராட்சை இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஆடாதோட இலை ஒரு 6 இலையை எடுத்து கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ தண்ணி சூடாகிட்டு இருக்கு. இப்போ தண்ணி சூடாகிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆடதோட இலை என்ன பண்ணிருக்கோம், சின்ன சின்னதாக கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஆடதோட இலை இதில் ஆட் பண்ணுறோம். அடுத்து பார்த்திங்கன்னா சித்திரத்தை நைஸாக மடித்து வச்சுருக்கோம். திராட்சை, உலர்ந்த திராட்சை ஒரு 8 திராட்சை இருக்குது. இதையும் இதில் ஆட் பண்ணுறோம். இப்போ கஷாயம் ரெடி ஆகிட்டுருக்கு. இதை கொதித்து பாதியை வற்றணும். பாதியை வற்றினதுக்கப்புறம் மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இதை ஃபில்டர் பண்ணுங்கள். ஃபில்டர் பண்ணி தண்ணியில் தேன் ஒரு ஸ்பூன், அதில் பெரிய ஸ்பூனில் தேன் மிக்ஸ் பண்ணி என்ன பண்ணணும், இதை குடிக்கணும். இது குடித்தா அதோடைய பலன் என்ன, ஏற்கனவே சொன்ன மாதிரி இரைப்பெருமல், இந்த ஆஸ்துமான்னு சொல்கிற வீசிங்கி, இது எல்லாமே என்ன ஆகும், மிக விரைவாக உங்களுக்கு அந்த பிரச்சனை ரிலீஃப் ஆகும். நம்ம ஏற்கனவே சொல்கிறோம், என்ன சொன்னோம் பார்த்தீங்கன்னா, இதில் சொல்லக்கூடிய மருத்துவ குறிப்புகளை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிரந்தரமான பலன் கிடையாது. இது உங்களுக்கு தற்காலிகமாக அப்போதைக்கு தேவையான அந்த பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய தான். நிரந்தரமான நீங்கள் நோயிலேருந்து விடுபடணும் அப்படின்னா ஒரு மருத்துவருடைய மேற்பார்வையில் உங்களுடைய மருத்துவ சிகிச்சை எடுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனை விடுபடலாங்கிறத அந்த பயிரில் முக்கியமாக சொல்லிக்கிறோம். இப்போ பாருங்கள், கஷாயம் குடிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம கஷாயத்துடைய செய்முறை என்னென்னு பார்த்துவோம். இந்த கஷாயத்தை பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு நாளைக்கு 2 வேளை சாப்பிட்லாம். ஒரு 3 நாள் தொடர்ந்து சாப்பிடுங்க. அடுத்து பொதுவாக பார்த்திங்க அப்படின்னா இந்த பிரச்சனை இருக்கிறவங்க பால் சம்மந்தப்பட்ட பொருள் யாரும் சாப்பிடக்கூடாது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பால் சம்மந்தப்பட்ட பொருள் எல்லாமே சளி அதிகமாக்கும். அப்போ பால் சம்மந்தப்பட்ட உணவை தவிர்த்துக்கிட்டு
இந்த கஷாயத்தை வந்து ஒரு நாளைக்கு 2 வேளை ஒரு 3 நாள் சாப்பிட்டிங்கன்னா உங்களுடைய அந்த மூச்சரிப்பு, ஆஸ்துமா, வீசிங் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக குணமாகும். உங்களுடைய உறவு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.